வணக்கம். அம்மாப்பேட்டை ஏரியில் நிற்கிறோம். அற்புதமான வேலை ஆகிட்டு இருக்கு. பெரிய வேலை. செம்ம ஹாப்பி. எதனாலதான் மஷின் நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கும். 3 பேர் செட் ஆகிட்டாங்க வேலைக்கு. சூப்பராக எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அம்ட்ட வாடுறாங்க. நேத்தெல்லாம் 4-5 வாத்து வந்துருச்சு இங்கே பார்க்க ஸ்கவுட்டிங் பண்ண. சூப்பர். 10 நாளில் முடிச்சிடலாம். 10 நாளில் ஒத்துழைப்பு கொடுங்க, முழுமையாக முடிச்சிடலாம். கம்ப்ளீட்டாக எடுத்துருவோம். 15 கூட ஆகட்டும், என்ன இருக்கு, தப்பில்லை. விவசாய மக்களுக்கு பக்கத்தில் இருக்க விவசாய மக்கள் யார் இருந்தாங்கன்னா நீங்கள் இதை எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரீக்கு கொடுக்குறோம். அற்புதமான எருவு. கொஞ்ச நாளில் மக்கிருச்சுன்னா நிறையா மண்புழு அப்படியே இதுலேயே இருக்குது. நாங்கள் காய வச்சுருக்கிற இடத்துல பயங்கர மண்புழு ஆயிடுச்சு. ஸோ இதுவும் வாங்கிட்டு போங்க. ஃப்ரீக்கு கொடுக்குறோம். வண்டி நீங்கள் கொடுத்துருங்க, வாடகை மட்டும் கொடுத்துருங்க, இல்லாட்டி வண்டி ஏதோ ஏற்பாடு பண்ணிக்கலாம். அற்புதமான ஒர்க்கு. அப்டேட் கொடுத்துட்டேன். தேங்க்யூ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சூப்பர் இல்லை? யா.